பூனையும் பாலும். ஒரு அமைதியான சிறிய பண்ணை வீட்டில் கோகோ என்ற ஆர்வமுள்ள பூனை வசித்து வந்தது. கோகோ எல்லாவற்றையும் விட சூடான பாலை விரும்பினார். ஒரு நாள் காலையில் கோகோ கவுண்டரில் ஒரு புதிய பால் குடம் அமர்ந்திருப்பதைக் கண்டார். ஒரு சிறிய குடம் வலிக்காது என்று அவள் நினைத்தாள். அவள் ஒரு சிறிய சுவையை எடுத்தாள், பின்னர் இன்னொரு சுவை. அவள் அதை அறிந்து கொள்வதற்கு முன்பே அவள் பாதி பாலை குடித்துவிட்டாள். விவசாயி திரும்பி வந்தபோது அவர் தலையை சொரிந்தார். பால் எல்லாம் எங்கே போனது என்று வியந்தார். கோகோதான் ஏதோ தவறு செய்திருப்பதை அறிந்திருந்தாள். ஆனால் உண்மையை சொல்வதற்கு பதிலாக அவள் அமைதியாக இருந்தாள். விவசாயி பசு, நாய் மற்றும் கோழிகளிடம் கூட கேட்கிறார், ஆனால் பால் எங்கே சென்றது என்று யாருக்கும் தெரியாது. விவசாயி சோகமாக இருப்பதைக் கண்டு கோகோவின் இதயம் வேதனை அடைந்தது. அவள் விஷயங்களை சரி செய்ய வேண்டும் என்று அவளுக்கு தெரியும். கோகோ ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்தார். மியாவ், நான் பால் குடித்தேன், நான் வருந்துகிறேன் என்று அவர் ஒப்புக்கொண்டார். விவசாயி புன்னகைத்தார். உங்கள் நேர்மையை நான் பாராட்டுகிறேன் கோகோ, ஆனால் அடுத்த முறை கேளுங்கள். அன்று முதல் கோகோ எப்போதும் எதையும் எடுத்துக் கொள்வதற்கு முன்பு கேட்கிறார். அவளுக்கு எப்போதும் நியாயமான பங்கு கிடைத்தது. ஒழுக்கம். கடினமாக இருக்கும்போது கூட நேர்மையாக இருங்கள்.